ஹாய், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, டெய்லி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, நைன் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு காரச்சாரமாக ஒரு நண்டு குழம்பு அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. செட்டிநாடு ஸ்டைலில் செய்ய போகிறோம். நண்டு வாங்கி க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதில் அடுப்பு பற்ற வச்சு அதில் மண் பாத்திரத்தை வச்சுக்கலாம். மண் பாத்திரத்தை வச்சு அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், வெந்தயம், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி அரைச்சி ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அரைச்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். கலந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதில் 1 ஸ்பூன் மஞ்சள்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அதை சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். கலந்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு அதில் புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு அதை கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்குவோம். நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது ஒரு அரைச்சிடலாம் வாங்க. கலந்துட்டு அதில் தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகு அதில் சேர்த்து நல்லா அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். 10 நிமிஷம்லாம் சொல்ல மாட்டேன்னா 20 நிமிஷம் கொதி வந்துடணும். கொதி வந்ததுக்கப்புறம் அதை நல்லா கலந்துட்டு அதை எடுத்து சூடான சாப்பாட்டில் சாப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக மிளகு, பூண்டு அதை நச்சுட்டு சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப தேவை இந்த மழை சீசனில். நம்மளுக்கு சளி பிடிச்சிருந்தனால நம்ம நண்டு வாங்கி நம்ம இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம். நீங்கள் மழைக்கு என்ன செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சாப்பாட்டில் வச்சு நல்லா சாப்பிட்டோன்னா நல்லா காரச்சாரமாக இருந்துச்சு. நம்மளுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் சரியாயிடுச்சு. ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.